ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு ஸ்ரீதேவி அண்ட் சித்தாரா சேனல். நான் தான் உங்கள் அசோக். என்னடா ஸ்ரீதேவி அண்ட் சித்தாரா சேனல் ஸ்ரீதேவி இல்லையே அப்படின்னு பார்க்குறீங்களா? பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணிகிட்ருக்கா. ஸோ நீ போய் ஆரம்பிச்சுட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. பார்ப்போம், வீடியோ முடிக்கிறதுக்குள்ளே வந்துட்டா ஸ்ரீதேவி ஏதாவது பேச சொல்கிறேன், இல்லைன்னா நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இப்போது நிறைய பிளேசஸில் வந்து climate சேஞ்ச் ஆகிட்டுருக்கு இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நாள் வெயில் வருது, ஒரு நாள் மழை பெய்யுது. ஸோ இந்த climate சேஞ்சஸ்னால நமக்கே சம்டைம்ஸ் சிக் ஆகிடுவோம். ஒரு கோல்டு வரதோ, இல்லை காஃப் வரதோ, ஃபீவர் வரதோ, அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக இம்பேக்ட் காமிக்கும் அது எல்லாமே. ஏன்னா அவங்களோட இம்யூனிட்டி ரொம்ப லோவாக இருக்கிறதுனால ஒரு வேளை ஃபீவர் வந்தால், கோல்டு வந்தாலும் டக்குன்னு வந்துடும் அது. அண்டு உங்களுக்கே தெரியும், குழந்தைங்களுக்கு கோல்டு வந்துச்சு அப்படின்னாலே அப்படியே 1 வீக், குழந்தைங்களும் இல்லை நம்மளுக்கும் அது ஏதோ ஒரு ப்ரோவர்ப் இருக்கும். மெடிசின் போட்டாலும் 1 வீக்கு, மெடிசின் போடலனாலும் 1 வீக் அப்படிங்கிற மாதிரி கோல்டு வந்துச்சு அப்படின்னாலே அந்த 1 வீக் அப்படியே படுத்து எடுத்துரும். ஸோ கோல்டுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சித்தாரா மேபி நாங்கள் சாலிட் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே நான் வந்து இது கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். அண்டு எப்போவுமே நான் இந்த ஒரு ஃபுட்டு சித்தாராக்கு நான் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்னா ஒரு 2-3 டேஸில் வந்து கொஞ்சம் அட்லீஸ்ட் ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ப்ளஸ் அவள் வந்து நான் பார்க்கும்போது அவளுக்கு கோல்டு வந்துச்சு. எனக்கு ஆக்சுவலி அந்த ப்ராப்ளம் எனக்கு இருக்குது. எனக்கு கோல்டு வந்தால் ஒரு அட்லீஸ்ட் 1 to 2 வீக்ஸ் ஆகும். த்ரோட் இன்ஃபெக்ஷன் மாதிரி வந்துடும். இந்த மாதிரிலாம் இருக்குது. ஃப்ராக்ரன்ஸ் ஸ்மெல்லு, அதுக்கப்புறமா ஏதாவது எங்களுக்கு வந்து இந்த சாம்பிராணி போக கூட எங்கள் 2 பேருக்கும் ஒத்துக்காது. சித்தாராக்காகட்டும் எனக்காகட்டும் ஈஸியாக தும்மல் வர ஆரம்பிச்சிடும். தும்மல் வந்து அது கோல்டாக மாறி, அது காஃபாக மாறி ஒரு 2-3 டேஸ் அப்படியே எடுத்துக்கும். ஸோ எப்போவுமே சித்தாராக்கு அந்த மாதிரி பிரச்சனை வரும்போது நான் ஒரு சூப் பண்ணி கொடுப்பேன். சூப் அந்த மாதிரி சிக்கனில் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் எனர்ஜி பூஸ்ட் ஆகும் அப்படின்னு நான் நிறைய இதில் படிச்சிருக்கேன். அண்ட் நிறைய டாக்டர்ஸ் வீடியோஸ் பண்ணி போடும்போது பார்த்துருக்கேன். ஸோ நம்ம யூஸ்வலாக நான் கண்டுபிடிச்சது கிடையாது. இது யாரோ டாக்டர் சஜஸ்ட் பண்ணது. அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் பண்ணிவிட்டு நம்ம ஓகே இது வந்து கரெக்டாக போகுது, இது இப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்ததுல தான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ அந்த சூப்புக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதும் நான் காமிக்கிறேன். அந்த சூப் எப்படி பண்ண போகிறேன் அப்படிங்கிறதும் காமிக்கிறேன். ஸோ ஹோப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வரப்போகிறது மழை சீசன். நிறைய பேருக்கு வந்து இந்த கோல்டு காஃப் எல்லாம் வரப்போகுது. ஐ மீன் கண்டிப்பாக வரும்னு சொல்லலை, பட் வர சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி உங்கள் பசங்களுக்கு வந்து கோல்டு காஃப் இருக்குது அப்படின்னா நீங்கள் இது ட்ரை பண்ணலாம். இல்லை உங்களுக்கே கோல்டு காஃப் வந்தால் கூட இது நீங்கள் வீட்டில் தாராளமாக பண்ணிவிட்டு குடிக்கலாம். ஒரு த்ரோட்டுக்கு வந்து ஒரு ரிலீஃபாக இருக்கும். அண்ட் ரொம்ப சீக்கிரமாக நமக்கு வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும் அந்த கோல்ட்லேருந்து. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ப்ளஸ் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிவிடுங்க. சேவ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ சேவ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பயாச்சும் டக்குன்னு நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கணும் இந்த சூப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இமீடியட்டாக இந்த வீடியோ பார்த்து அதே ப்ரொசீஜர்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். மேக்ஸிமம் நம்மளுக்கு வந்து இந்த குக்கர் விசில் சொல்லுவாங்க இல்லையா, 5 விசில் வந்தால் போதும், 4 விசில் வந்தால் போதும்னு. 5 விசில் வந்தால் போதும், வேலை முடிஞ்சிச்சு. அந்த 5 விசிலுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன அந்த குக்கரில் போடணும் அப்படிங்கிறது வந்து நான் இப்போ காமிக்க போகிறேன் வீடியோவில். ஸோ மிஸ் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள் வீடியோ. இப்போ நம்ம பண்ண போகிறது வந்து சிக்கன் கிளியர் சூப். கிளியர் சூப் எல்லாம் இல்லை, அது பேர் நான் வச்சுக்கினது சிக்கன் கிளியர் சூப். ஓகே, இப்போ நம்ம இந்த சூப்புக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, ஒரு ஆனியன், ஒரு தக்காளி, ஒரு பூண்டு ஒன்றே எடுத்துக்கோங்க. அண்டு கொஞ்சமாக நம்ம வந்து கீ போட போகிறோம், நெய். ஸோ நெய் எடுத்துக்கலாம். அண்டு பெப்பர் பவுடர் கொஞ்சம் மிளகுத்தூள் இல்லையா, மிளகுத்தூள் தான் எடுக்க போகிறோம். சாரி, எனக்கு தமிழில் சிலதெல்லாம் தெரியாது, பட் ட்ரை பண்ணுறேன் சொல்கிறதுக்கு. பெப்பர், மிளகுத்தூள். அண்டு மீதி நம்ம என்னென்ன போட போகிறோம் அப்படின்னா, கொஞ்சமாக ஜீரா போட போகிறோம். அண்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள். இந்த 2 தான் இதுலேருந்து, மஞ்சத்தூள் அண்ட் ஜீரா. கொஞ்சமாக உப்பு டேஸ்ட்டுக்கு. அண்ட் மெயின் இன்க்ரீடியண்ட் வந்து சிக்கன்னு. ஸோ சிக்கன் நான் ஆல்ரெடி வாங்கி வச்சுட்டேன். ஸோ அது கட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னொன்று வந்து அடிஷ்னலாக இது நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு ஆப்ஷனல் தான். சின்ன பீஸ் ஆஃப் பட்டை அண்டு இது வந்து லவங்கம். ஸோ இது நான் 2 எடுத்திருக்கேன். சும்மா ஒரு 2, ஒரு சின்ன பீஸ்.
இவ்வளோக்கு போதும். பண்ணுறதுக்கு வந்து சிக்கன் பிரெஸ்ட் பீஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ சித்தாராக்கு மட்டும்தான் பண்ண போகிறேன், வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் இல்லை. ஸோ அதனால் சின்ன பீஸாக போட போகிறேன். 4 பீஸாக கட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு வேளை பெரிய வெங்காயம் எடுத்துருக்கீங்கன்னா ஒரு 1/4 வெங்காயம் போட்டுக்கோங்க, இல்லைனா 1/2 வெங்காயம். நம்ம கொஞ்சமாக பண்ண போகிறதுனால கம்மி குவான்டிட்டியாக வச்சுக்கோங்க. லவங்கம், தக்காளி, பூண்டு, வெங்காயம், பட்டை, லவங்கம், சிக்கன் பீசஸ்ஸு, கீ போடுறோம், பிஞ்ச் ஒரு கொஞ்சமாக, அது லைட்டாக ஜீரகம், பிஞ்ச் ஆஃப் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் ஜாஸ்தியாக போட்டிங்க அப்படின்னா சூப் வந்து அப்படியே மஞ்சளாக வந்துடும். ஸோ கம்மியாக போட்டுக்கோங்க. இது எல்லாமே ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி எலிமெண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. நம்ம கிச்சனில் இருக்கிறது எல்லாமே, இது எல்லாமே நமக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா எதிர்ப்பு சக்தி. எந்த எதிர்ப்பு சக்தி? தேவி இல்லாதனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது உங்களுக்கு தமிழில் ஒரு வேர்டு சொல்லணுன்னா. யூஸ்வலாக தேவி இருந்தேன்னா பக்கத்தில் எனக்கு சொல்லிவிடுவா. ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. எதிர்ப்பு சக்தி கொடுக்கும் நம்ம குழந்தைங்களுக்கு. ஸோ அந்த கோல்டு இது எல்லாமே, காஃப் அது எல்லாமே ஈஸியாக ஹீல் பண்ணிடும். அடுத்து உப்பு. ஸோ லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். நாங்கள் ரொம்ப வருஷமாகவே கிச்சனில் வந்து பிங்க் சால்ட் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது இப்படி தான் தெரியும். இப்போது தண்ணி ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி. மோஸ்ட்டாக அந்த தண்ணி தான் உங்கள் சூப்போட குவான்டிட்டியே. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு சூப் வேணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுக்கோங்க. நான் ஆக்சுவலி இப்போது அவளுக்கு வந்து டே டைமுக்கு நைட் டைமுக்கு ரெண்டும் சேர்த்து பண்ணிகிட்ருக்கேன். அப்புறமா கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. நான் உப்பு கம்மியாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து லாஸ்ட்டாக உப்பு பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஜென்ரலாக நீங்கள் வந்து அந்த ஒரு ஏஜ் லிமிட் இருக்குது இல்லையா, 1 வயசு குழந்தைக்கு இல்லை 6 மந்த்ஸ் குழந்தைக்கு நீங்கள் இந்த மாதிரி சூப் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம ஜென்ரலாக ஒரு வருஷமோ இல்லை 1.5 வருஷம் வரைக்குமோ சால்ட்டு சுகரு போட மாட்டோம். ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து சால்ட் ஆட் பண்ண வேண்டாம். நீங்கள் 1 வயசு குழந்தைக்கு கொடுக்குறீங்க, இல்லை 6 மாதம் 7 மாதம் 8 மாதம் குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சூப் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் சால்ட் போட வேண்டாம். ரெடி. ஓகே. ஸ்மெல்லு சூப்பராக இருக்கே. எய்தர் நீங்கள் வந்து சிக்கன் தனியாக, நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு சிக்கன் பீஸ் எடுத்து தனியாக வச்சிடுறேன். அது நான் குட்டி குட்டியாக பீஸ் மாதிரி கட் பண்ணி பாப்பாவுக்கு கொடுக்குறேன். அப்பார்ட் ஃப்ரம் தட் ரெஸ்ட் இது ஃபுல்லாகவே ஸ்மாஷ் பண்ணிடலாம். இந்த பூண்டு கூட நம்ம வந்து ப்ரெஷர் பண்ணிட்டோம்ல, ஸோ அதுவும் ஸ்மாஷ் பண்ணிவிட்டு நீட்டாக அந்த பூண்டோட ஃப்ளேவர் கூட அதில் இறங்கும். அண்ட் இது கொஞ்சமாக நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், சால்ட் ஓகேவா இருக்கான்னு. உங்கள் பசங்க ஆல்ரெடி வளர்ந்துருக்காங்க அப்படின்னா நல்ல ஒரு சால்ட் போட்டு கொடுக்கலாம். இல்லை 1 இயர்க்குள்ளே அப்படின்னா சால்ட் தயவு செஞ்சு போடாதீங்க. 1 இயர் குழந்தைங்களுக்கு வந்து டாக்டரே சொல்கிறாங்க சுகர் அண்ட் சால்ட் கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. 1 இயர்க்கு அப்புறமா கொஞ்சம் லைட்டாக சால்ட் ஆட் பண்ணி கொடுக்கலாம். எனக்கு சில வேர்ட்ஸ் எல்லாம் வரவே இல்லை சொல்கிறது. எனக்கு டக்குன்னு அந்த மஞ்சத்தூள் ஏதோ ஒரு இது நான் என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, இது வந்து இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணும் அப்படிங்கிறது என்ன தமிழில் சொல்கிறது? நோய் எதிர்ப்பு சக்தி. நோய் எதிர்ப்பு சக்தி. எஸ், அது எதிர்ப்பு சக்தின்னு சொல்லிட்டு இருந்தேன். அது என்ன எதிர்ப்பு சக்தின்னு சொல்ல முடியல. நோய் எதிர்ப்பு சக்தி. இது நம்ம யூஸ் பண்ண அந்த மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா மோஸ்ட்டாக நம்ம கிச்சனில் யூஸ் பண்ண கீ, இது எல்லாமே நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணும். ஸோ அந்த சிக்கன் வந்து கொஞ்சம் எனர்ஜி கொடுக்கும். இது நான் நிறைய முறை சொல்லிட்டேன் வீடியோலேயே, சிக்கன் எனர்ஜி கொடுக்குவான்னு. யாராச்சும் வெஜிடேரியன்ஸ் பார்க்குறீங்கன்னா திட்டாதீங்க தயவு செஞ்சு. ஸோ யூஸ்வலாக நம்ம வீட்டில் பண்ணும்போது அந்த ஸ்டீல் கிண்ணத்தில் போட்டுருவேன். யூடியூப் வீடியோக்காக ஸ்பெஷலாக பண்ணுறதுனால இந்த பில்டப்பு. என்னை விட கிச்சனில் எங்கெங்கே எல்லாம் என்ன பொருள் இருக்குதுன்னு உனக்கு தான் நல்லா தெரியும். ஆமாம்மா, இதெல்லாம் வாங்குறது நான் தான், அதனால தான் எனக்கு தான் தெரியும். இதெல்லாம் ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறியா நீ?
இந்த சிக்கன் ஃபுல்லாக வேஸ்ட்டா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இதெல்லாம் வேஸ்ட் கிடையாது. இதில் இருக்கிற அந்த இது வந்து அந்த கொஞ்சமாக அதோட ம், என்ன சொல்கிறது, அதில் இருக்கிறதெல்லாம் இந்த தண்ணியில் இறங்கிச்சு. அவ்வளோதான். அது எப்படி கிளியராக சொல்லணும்னு தெரியல எனக்கு. இல்லை அடிஷ்னலாக ஒரு ஃப்ளேவர் அவள் சாப்பிட்றதுக்காக நான் எடுத்து வச்சுருந்தது. அவளுக்குன்னு தனியாக மஞ்சத்தூள் போட்டு பாயில் பண்ணிவிட்டு கொடுப்பேன். ஸோ அது எல்லாமே சூப்பில் போட்டுடலாம். ஸோ அப்படியே ஃபோட்டோகிராஃபர் ஃபோட்டோ எடுத்திங்கன்னா நான் தம்ப்நெயில்ல ஸ்டில்லு போட்டுப்பேன். நான் குட்டி சப்போஸ் சிக்கன் கிளியர் சூப். ஐயோ அங்கே ஃபோட்டோ எடுக்கல, வீடியோ எடுத்துகிட்ருக்காரு. பயங்கரமாக போஸ் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இதுதான் சிக்கன் கிளியர் சூப். உங்கள் குழந்தைங்க வந்து எகெயின் ரன்னிங் நோஸ், காஃபு, த்ரோட் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இது தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். நம்ம இதில் எந்த மாதிரி ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போடல, எந்த மாதிரி ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ் பண்ணல, வெளியில் சூப் மாவு மாதிரி வாங்கி வந்து மிக்ஸ் பண்ணல. நம்ம வீட்டில் அழகாக சேஃபாக ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்கறது. இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இது ஒரு அவங்களுக்கு குறையிற வரைக்கும் காலையில் ஒரு வாட்டி, ஈவினிங் ஒரு வாட்டி அந்த மாதிரி கொடுங்க. ஒரு 2 days 3 daysக்கு பண்ணி கொடுங்க. இதே சூப் வந்து மட்டன்லேயும் பண்ணலாமா? அவங்க கேட்பாங்கம்மா டவுட்டு. யூ டோன்ட் ஆஸ்க் மீ தீஸ் டெக்னிக்கல் கொஸ்டின்ஸ், ஓகே? செஞ்சு இந்த மாதிரி டெக்னிக்கல் கொஸ்டின்ஸ் என்ன கேட்காதீங்க. மட்டனில் கொடுக்கலாமா அப்படின்னு. நான் சிக்கனில் பண்ணி கொடுத்துருக்கேன். சிக்கனில் ட்ரை பண்ணுங்க. மட்டனில் நல்லா இருக்கும்னு எனக்கு யாராச்சும் சொன்னாங்கன்னா நான் அதை ஷேர் நான் உங்கள் சார்பாக நான் கேட்டேன், பதில் பாருங்க வரவே இல்லை. சேம் ப்ரொசீஜர். ஆனால் என்னென்னா மட்டனுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் விசில்ஸ் ஜாஸ்தியாக வைக்கணும். அப்போ தான் அது வந்து கரெக்டாக வெந்தும். இல்லைன்னா ரோவாக இருக்கும். பட் ஸ்டில் உனக்கு நான் அந்த மட்டன் கொடுக்க மாட்டோம்ல, அதுலேருந்து வர ப்ராத் தான் வெளியே எடுத்து அந்த வாட்டர் தான் நம்ம கொடுக்க போகிறோம் சூப்பாக. ஸோ அதுதான் நெஞ்செலும்பு சூப்னா கூட சேம் இதே ப்ரொசீஜர் தான். எஸ் யூ கேன். பட் சித்தாராக்கன் நான் தனியாக எடுத்துருவேன். அதுக்கப்புறமா உனக்கு கொடுக்குறேன். உனக்கு வேணால் குட்டி கிளாஸில் வேணால் ஊற்றி தரேன். கொஞ்சமாக போதும், சும்மா டேஸ்டிங் தான். எப்படி பண்ணியிருக்கேன் நான் டெஸ்ட் பண்ணுறேன் ஒன்று, அவ்வளோதான். வேறு அதான் ஒரு மேபி சால்ட் கம்மியாக இருக்கும், ஏன்னா சித்தாராக்காக பண்ணதுனால. ஸோ சால்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னா உனக்கு தேவைப்படும், சித்தாராக்கு தேவைப்படாது. அது போதும். சைனீஸ் ஸ்டைலில் கொடுத்த கப்பு அது செஞ்சு சூப்பர் அப்படின்னு சொல்லிடாது வீடியோக்காக. இல்லை நிஜமாவே நல்லா இருக்கு. நாங்கள் அப்பயே சொன்ன ஸ்மெல் நல்லா இருக்குன்னு. சூப்பராக இருக்கு. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக குடிச்சோம் அதுலேருந்தே தெரியலையா? இன்னும் கொஞ்சம் கொடுக்குறியா? அவ்வளோதான். இது ஃபுல்லாக பப்புக்கு தான். ஸோ நீ கொடுப்பியா எனக்கு? அவ்வளோதான் இந்த குக்கிங் ஷோவோட. நான் வர வேண்டியது. சுஷ்டி மேடம் வந்து எந்திரிச்சிட்டாங்க நடுவில், அதனால கொஞ்சம் அவ்வளோ பார்க்க போயிட்டேன். என்ன ஒரே டான்ஸாக இருக்கு. தூக்கத்தில் இருக்கா, பாய் தூக்கத்தில் இருக்கேன். ஓகே ஓகே. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பாருங்களேன், செஞ்சு பாருங்கள். ஆமாம், இந்த வீடியோ யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன் நான். அதுதான் செஞ்சு பாருங்கன்றதில்ல, செஞ்சு கொடுங்க உங்கள் குழந்தைக்கு. இந்த கிளைமேட் சேஞ்ச் வரனால கண்டிப்பாக 10ல் ஒருத்தருக்காவது அந்த கோல்டு காஃப் இன்ஃபெக்ஷன் வரும். ஸோ அந்த அந்த வந்துருச்சு அப்படின்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் வந்து இவர் ஏதாவது டிஷ்ஷஸ் ரெசிபிஸ் பண்ணணும் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் யூடியூப்பில் பார்த்து கற்றுக்கிட்டு உங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்துட்றேன். அவ்வளோதான். நான் என்ன குக்கர் ஷெஃப்பாக? நான் வந்து நானே யூடியூப் பார்த்து தான் கற்றுட்ருக்கேன். ஸோ பட் நம்ம கொஞ்சம் ஃபன்னாக பண்ணலாம். அவங்க எல்லாம் ப்ரொஃபஷ்னலாக குக்கிங்கே பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம கூட அந்த குக்கிங்கில் ஒரு ஃபன் எலிமெண்ட் கூட போடலாம். ஓகே, தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ. பிடிக்கலனாலும் கமெண்ட் பண்ணிவிடுங்க, பிடிச்சாலும் கமெண்ட் பண்ணிவிடுங்க, பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ. யோசிக்கிறாங்க ஏதோ. ஓகே பாய். என்ன பண்ணுறீங்க 2 பேரும் யூடியூப்ன்ற பேரில் அப்படிங்கிறா. ஓகே பாய் பாய்.